வெல்கம் டு மை யூடியூப் சேனல் கிங் ஆஃப் லைட். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு செக்யூரிட்டி அலாம். ஏன்னா இந்த லாக்டவுன் டேஸ்ல நிறைய வீட்டுல கொள்ளை அடிக்கிறாங்க. அது தவிர்க்க நம்ம ஒரு செக்யூரிட்டி அலாம் செய்ய போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி செய்யுதுன்னு போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம செக்யூரிட்டி அலாம் செய்யலாம் தேவைன்னா 9V HW பேட்டரி, 9V HW பேட்டரியோட ஹோல்டர், பஸர் ஒன்று எடுத்துக்கோங்க, 2 ஒயர் எடுத்துக்கோங்க, நூல் எடுத்துக்கோங்க, 2 ஸ்டீல் பட்டன் தேவை, 2 கார்ட்போர்ட் பீஸ், ஒரு சுவிட்ச், அதுக்கப்புறம் ஒரு கிளிப் எடுத்துக்கோங்க, ஒரு கார்ட்போர்ட் பீஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி செய்யுதுன்னு போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் 9V HW பேட்டரி எடுத்து இங்க ஒட்டிக்கலாம். நெக்ஸ்ட் நம்மளோட பஸர் எடுத்து க்ளூ அப்ளை பண்ணி பேட்டரிக்கு கொஞ்சம் கீழே ஒட்டிக்கோங்க. ரெண்டும் நல்லா காயட்டும். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஒட்டியாச்சு. நம்ம இந்த ஒயர் பீஸ் நடுக்க சொன்னல அது கொஞ்சம் மேலே எடுத்துட்டு இந்த ஸ்டீல் பீஸ் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதோ இப்படி வச்சு இப்படி டர்ன் பண்ணிக்கோங்க. கரெக்டா சென்டர்ல இருக்கணும். நல்லா ரொட்டேட் பண்ணிக்கோங்க இப்படி வச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இதை பாருங்க நான் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி இன்னொன்னு பண்ணிருங்க. பின்னாடி க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. க்ளூ அப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கா ஒட்டிக்கும். இது கரெக்டா இந்த லைன் வந்து இந்த ஒயர் வந்து சென்டர்ல இருக்கணும். இது இன்னும் வந்து கிளிப் எடுத்துட்டு இங்க ஒன்னு ஒட்டிக்கணும். இன்னொன்னு வந்து இதுக்கு மேல கீழே ஒண்ணு மேல ஒண்ணு ஒட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் க்ளூ எடுத்து ஒட்டிக்கலாம். நல்லா காயிட்டு கொஞ்ச நேரம். ஃப்ரெண்ட்ஸ் கீழே காஞ்சிச்சு நம்ம மேல ஒட்டிக்கலாம். நல்லா காயிட்டும். ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல க்ளூ அப்ளை பண்ணிட்டு கார்ட்போர்ட மிடில ஒட்டிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஒட்டிடுச்சு. இப்போ நம்ம சுவிட்ச் எடுத்து நம்ம சுவிட்ச்ல இருந்து கிளிப்ல இருந்து வர ஒரு பட்டனோட ஸ்டீல் பட்டனோட ஒயரும் சுவிட்சோட டேங்க் ஒன்னும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பஸார்ல இருந்து வர மைனஸும் இதுல அப்படியே கனெக்ட் பண்ணிக்கோங்க. ப்ளூ இங்க அப்ளை சுவிட்ச்ல இங்க அப்ளை பண்ணிட்டு கிளிப்பு கீழே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க சுவிட்சை. இப்போ பஸர்ல இருந்து இங்க வந்து கனெக்டர் கொடுத்துக்கோங்க. HW பேட்டரியோட கனெக்டர் கொடுத்து ஸ்டீல் பட்டனோட இன்னொன்று ஒயரும் அதுக்கடுத்து பேட்டரியோட பிளஸும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. பஸார்ல இருந்து வர மைனஸும் பிளஸ் பேட்டரியில இருந்து வர மைனஸும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஆன் பண்ணி பார்த்துக்கோங்க. சவுண்ட் வரும். எனக்கு கரெக்டாக ஒர்க் ஆச்சு. சவுண்ட் வருது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த 2 கார்ட்போர்ட் பீஸ் எடுக்க சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்படி வச்சுட்டு நூல் எடுக்க சொன்னேன்ல அது ஒன்று எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கார்ட்போர்ட் பீஸ் மேலே வச்சு ப்ளூ வச்சுக்கோங்க. காயிட்டும். ஃப்ரெண்ட்ஸ் இன்னொன்று சைடு க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். காயிட்டும். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஒட்டிடுச்சு. இது நம்ம இதை போய் டோர்ல போய் ஒட்டிடலாம் செக்யூரிட்டி அலாம. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ செக்யூரிட்டி அலாம ஒட்டிடலாம். க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஒட்டிடுறேன். நல்லா காயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது கிட்ட இப்படி அடிச்சுட்டு எவ்வளோ லென்த் வச்சுக்கிறீங்களோ அது வந்து இப்படி அடிச்சுட்டு ப்ளூ கண்ணை சொட்டிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் அதை ஆன் பண்ணிட்டு நான் வெளியே போய் திறக்க போறேன். பாருங்க நீங்க. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், சவுண்ட் வருது. இப்போ யாராவது உள்ள இருந்தாலும் சவுண்ட் வருது. இந்த மாதிரி இதே இப்போ நைட் நேரத்தில் யாராவது திருடம் வந்தா இந்த மாதிரி சவுண்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நீங்க பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது பிடிச்சிருந்தா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.